வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வனிதா ஸ்ரீஸ் கிச்சனுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இது இந்த வருஷத்துடைய முதல் ரெசிபி. இந்த ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மேற்கத்திய உணவு, பேன் கேக்குன்னு சொல்லுவாங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முதல்ல ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டை மட்டும் இதில் உடைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பேக்கிங் பவுடரும் முட்டையும் தான் நமக்கு அது உப்பி வர்றதுக்கு உதவும். அப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால், அதுக்கப்புறம் உருக்குன அதே சமயத்தில் ஆறுன வெண்ணெய், அதுக்கப்புறம் இந்த பேன் கேக்குக்கு ஒரு நல்ல பேலன்ஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக உப்பு, இதே சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் இதை கலந்துக்கலாம். இதோட பதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தோசை மாவு மாதிரியும் இல்லாமல் இட்லி மாவு மாதிரியும் இல்லாமல் ஒரு மிதமான ஒரு பதம். இது கூட கொஞ்சம் சர்க்கரையும் நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுதான் சரியான பதம். இந்த மாவை ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு இரும்பு கல்லில் லேசாக எண்ணெயோ இல்லை பட்டரோ போட்டுட்டு 1 கரண்டி அல்லது 2 கரண்டி மாவு இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப தோசை அளவுக்கு பரப்ப வேணாம், நம்ம ஊத்தப்பம் ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு மூடி வைக்கலாம். இப்போது மேலே அந்த பப்பிள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா, நம்ம ஊத்தப்பம் மாதிரியே தான். ஸோ அதுதான் சரியான பதம் இதை நம்ம திருப்புறதுக்கு. அதே மாதிரி இதோட தீ ரொம்ப மீடியம் தீயில் தான் இருக்கணும், இல்லைன்னா அடிப்பாகம் கருகிரும். பொன்னிறமாக இருக்கணும், அப்போ தான் இந்த பேன் கேக் சுவையாக இருக்கும். இப்போது இந்த மூடியை நம்ம திறந்துட்டு நம்ம இந்த பேன் கேக்கை திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அதே சமயத்தில் எவ்வளோ பொன்னிறமாக கேக் மாதிரியே இருக்குது பார்த்திங்களா. இது ஆக்சுவலாக கேக் தான், பேன் கேக் அவ்வளோதான். இப்போது அந்த கீழ்ப்பாகமும் ஒரு 2 நிமிஷம் வேக விட்டோன்னா நம்மளுடைய இந்த சுவையான மென்மையான இந்த பேன் கேக் நமக்கு தயாராகிடும். இதில் நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமை சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த ஒரிஜினல் பேன் கேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைதா தான். அதனால் இதை என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுல தப்பு இல்லை. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் முயற்சி செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.